ஹே கைஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு 900 வருஷம் பழமையான சில சிற்பங்களை காட்ட போறேன். அதோட யூனிக்கான விஷயத்தையும், அதாவது அதோட தனித்தன்மையையும் எடுத்து காட்ட போறேன். அவங்க நரகத்தை அப்படியே காட்டியிருக்காங்க, கூடவே நம்ம குற்றங்களுக்கான தண்டனைகளையும் காட்டியிருக்காங்க. பழமையான ஹிந்து புஸ்தகங்கள்ல, அதாவது கருட புராணம் மாதிரியான புக்ஸ்ல நம்ம பண்ற நிறைய தப்புகளையும் அதுக்கான தண்டனைகளையும் சொல்லியிருக்காங்க. ஆனா பாருங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த விவரங்கள் எதுவுமே நம்ம நாட்டு கோவில்கள்ல சிற்பங்களா செதுக்கப்படல. ஆனா கம்போடியால இருக்கிற அங்கோர் வாட் கோவில்ல மட்டும் இந்த விஷயத்த ரொம்ப விவரமா செதுக்கியிருக்காங்க. இங்க நீங்க 3 ஃப்ளோர்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். மேல இருக்கிறது சொர்க்கம், நடுவுல இருக்கிறது தவறுகள் நடக்கிற நம்ம உலகம், கீழே இருக்கிறது நரகம். மேல இருக்கிற 2 லெவல்களும் பார்க்க நல்லாதான் இருக்கு. ஆனா நரகத்துல நீங்க நிறைய விஷயங்களை பார்க்கலாம். அங்க தப்பு செய்யறவங்கள வாட்டி எடுக்கிறாங்க, உங்களை பட்னி போடுவாங்க. எவ்வளவு பட்னி போட்டிருக்காங்கன்னா எலும்பெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்களேன். அதே மாதிரி நரகத்துல ஆண் பெண் வித்தியாசம் எல்லாம் கிடையாது. 2 பேருக்கும் ஒரே சட்டம் தான். பெண்கள் கூட தண்டிக்கப்படுவாங்க. அவங்க சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுது. அவங்க கையில திருவோடு வச்சுக்கிட்டு பசியில இந்த யம கிங்கரர்கள் கிட்ட கொஞ்சோண்டு சோறு கொடுங்களேன் அப்படின்னு கெஞ்சுறாங்கல்ல. இந்த இடத்துல பாருங்க, ஒருத்தரை மரக்கட்டையில கட்டி வச்சு நகங்களை எல்லாம் பிடுங்கி சிலுவை மாதிரி செஞ்சு ஆணி அடிக்கிறாங்க பாருங்க. யாரோ இந்த சிற்பத்தை டேமேஜ் பண்ணிருக்காங்க, முகத்தை சேதப்படுத்திருக்காங்க. ஆனா கேர்ஃபுல்லா பாருங்க, இந்த ஆளோட முகத்துல ஒரு யம தூதர் ஆணியால அடிக்கிறாரு. இப்ப இங்க கால் கிட்ட பாருங்க, பெரிய பெரிய கல்லை எல்லாம் கால்ல கட்டியிருக்காங்க. ஏன், இதோட பர்பஸ் என்ன? அவனுக்கு என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. அவனால காலை அசைக்கவே முடியாது. காலை அவன் அப்படியே தான் வச்சிட்டு இருக்கணும். அப்பதானே அவங்களால அவன் காலில் ஈஸியா ஆணி அடிக்க முடியும். ரைட் சைட்ல இதே கஷ்டத்தை இன்னும் சில பேர் அனுபவிச்சுட்டு இருக்கிறத பாருங்க. நரகத்துல ஆணியால செய்யப்பட்ட பெட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு மேல உங்களை படுக்க வைப்பாங்க. கூர்மையான ஆணிங்க மேல நீங்க படுத்திருக்கிறதா நினைச்சுக்காங்க. இதை விட மோசமானது என்னன்னா, உங்களை இன்னொருத்தர்கிட்ட எடுத்துட்டு போவாங்க. அவனை ஒரு மரத்துல கட்டி போட்டு அவனை உங்க மேல நிக்க வைப்பாங்க. நீங்க ஒரு ஷார்ப்பான ஆணி படுக்கையில படுத்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்க மேல ஒருத்தர் என்ன எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. வெண்ணெய் கடையிற மாதிரி தான் இவனை கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? நீங்க யாரா இருக்க விரும்புறீங்க? மரத்துல இருக்கிறவனா இல்ல தரையில இருக்கிறவனா? நீங்க சொர்க்கம், நம்ம பூமி, அப்புறம் நரகத்துக்கு உள்ள கான்ட்ராஸ்ட பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க, மக்களை பல்லக்குல தூக்கிட்டு போறாங்க. அவங்க சாப்பிடுறாங்க, குடிக்கிறாங்க, என்ஜாய் பண்றாங்க. எல்லா வகையான லக்ஸுரியும் இருக்கு. நரகத்துல உங்களை மற்றவங்களோட சேர்த்து கயிறால கட்டியிருக்காங்க. தப்பு செஞ்ச ஒருத்தனோட எலும்ப ஒரு யானை உடைக்குது. இங்க ஒருத்தன் அவங்க எல்லாரோட கழுத்துலயும் சங்கிலி போட்டு அனிமல்ஸை இழுத்துட்டு வர மாதிரி இழுத்துட்டு வரான். இது கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கு. ஒருத்தனை நிறைய பேர் பிடிச்சி டார்ச்சர் பண்றாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, இங்க என்ன நடக்குதுன்னு யாரு நமக்கு விளக்கி சொல்லுவாங்க? இந்த மாதிரி இன்னோவேட்டிவான தண்டனைங்க எல்லாத்துக்கும் ஐடியா யார் கொடுத்திருப்பாங்க? அவரோட பேர் தான் யமன், மரணத்தின் கடவுள், நியாயவாதி. அவருக்கு 18 கைகள், ஒரு எருமை மேல அழகா அம்சமா உட்கார்ந்துருக்காரு. தப்பு பண்றவங்களை எல்லாம் டார்ச்சர் பண்றதுக்கு இவர் தான் இன்சார்ஜ். யமன்னு சொன்னா இந்துக்கள் மட்டும் இல்ல, கம்போடியால இருக்கிற புத்திஸ்ட் கூட பயப்படுறாங்க. இந்த புத்திஸ்ட் எல்லாம் யமனை நியாயத்தோட நீதியோட கடவுளா வணங்குறாங்க. அவர் கூட நிறைய பேர் இருக்காங்க. யம கிங்கரர்கள், யம தூதர்கள் அப்படின்னு இவங்களுக்கு பேர் இருக்கு. அவங்க மக்களை டார்ச்சர் பண்றத காட்டுறாங்க. அவங்க எல்லாருமே யமனுக்கு கீழே தான் வேலை செய்யறாங்க. நீங்க இன்னும் நிறைய கொடூரமான தண்டனைகளை பார்க்க ஆசைப்படுறீங்கல்ல? சரி, வேற என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நீங்க கேள்விப்படாத புது டெக்னிக் ஒண்ணு இருக்கு. ஒருத்தரை பிடிங்க, அப்புறம் ஒரே அடிதான் ஓங்கி அடிச்சு அவங்க முதுகெலும்ப உடைச்சிடுங்க. அவங்க கழுத்தை ஒரு கையால பிடிச்சிக்கிட்டு, காலை இன்னொரு கையால பிடிச்சிக்கிட்டு அவங்க முதுவை உடைச்சிட்டு அவங்க பாடி எப்படி ட்விஸ்ட் ஆகுதுன்னு பாருங்க. இதோ இங்க இன்னொன்னு, சில பேரை மரத்துல கட்டி வச்சிருக்காங்க, சில பேரை தலைகீழா கட்டி தொங்க விட்டு அவங்கள எல்லாரையும் ஆட்டுவாங்க. பக்கத்திலேயே ஒருத்தன் கத்திய இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டே இருக்கான். மாட்டினா காலி தான். ஏன் சில பேரை தலைகீழாவும் சில பேரை நேராவும் தொங்க விட்டுருக்காங்க? பழங்கால புக்ஸ்ல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட தப்புகளுக்கு குறிப்பிட்ட டார்ச்சர் அப்படின்னு அசைன் பண்ணிருக்காங்க.
உதாரணத்துக்கு லஞ்சம் வாங்கின ஒருத்தனை தலைகீழ தொங்க விட்டுருக்காங்க. கருட புராணத்தின் படி இதுக்கு பேரு அதோமுகம். அவன் பூமியில ஒரு லஞ்ச பேர் வழியா இருந்தா என்ன பியூட்டினா, ஒவ்வொரு தண்டனையோட பேரும் அந்த தண்டனையோட சிற்பத்துக்கு மேலேயே எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இப்பவும் நீங்க அநேக விதமான டார்ச்சர்ஸை பத்தி படிக்கலாம். இத கிமர் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் பழங்கால தமிழ் எழுத்துக்கள் மாதிரியே இருக்கும். இதை பற்றி நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம் மாதிரியான நாடுகளோட வரலாற்றை புரிஞ்சுக்கணும்னா நாம பழங்கால தமிழர் நாகரிகத்தை இன்னும் ஆழமா ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம நாட்டில் பழங்கால ஓலைச்சுவடிகள்ல குற்றங்களை பத்தி விவரமா சொல்லியிருக்காங்க. இதுல தப்பு செஞ்சா மட்டும் தண்டனை இல்ல, தப்ப நினைச்சாலே தண்டனை உண்டு. உதாரணத்துக்கு உங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, உங்க மாமியார் வீட்டுல இருந்து வராங்கன்னு வச்சுக்கலாம். அவங்கள உங்களுக்கு பிடிக்காது, அதை வெளிப்படையா காட்ட முடியாது. ஆனாலும் அவங்கள பிடிக்கலன்றதை காட்டுறதுக்கு பார்வையாலேயே நீங்க முறைப்பீங்க, ஒரு கடுப்பா பார்ப்பீங்க. அப்ப உங்களை நீங்களே ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சுப்பீங்க இல்லையா? ஏன்னா நீங்க ஒண்ணுமே பண்ணல, ஆனாலும் சைலண்டா உங்களோட வெறுப்பை காட்டிட்டீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க பூமியில தப்பிச்சிடலாம், ஆனா நீங்க செத்து நரகத்துக்கு தான் போவீங்க. அங்க அவங்க எல்லாரும் ஸ்பெஷல் ஃபோர்செப்ஸ், அதாவது இடிக்கி மாதிரி ஒரு கருவி வச்சிருப்பாங்க. அங்க உங்க 2 கண்ணையும் தோண்டி எடுப்பாங்க. இல்லைன்னா ஒரு மரத்துல உங்களை அசைய முடியாத மாதிரி கட்டி போட்டுட்டா உங்க கண்ணை கழுகுங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொத்தி தின்னும். இங்க ஒரு புது டெக்னிக் இருக்கு பாருங்களேன். தப்பு பண்ணவனை ஒரு அம்மிக்கல்லுல போட்டு குழவியால அவனை அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்குறாங்க. ஆனா இன்னொரு விசித்திரமான விஷயமும் சொல்லியிருக்காங்க. நமக்கு இப்ப சாவு வராது, அப்புறமா தான் வரும்னு நினைச்சுதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா பாருங்க, மேல் தளத்துல இருக்கிற மக்கள்லாம் கீழ்த்தளத்துக்கு, அதாவது யமராஜாவோட கணக்குப்படி திடீர்னு கீழே தள்ளப்படுறாங்க. மரணம்ன்றது எப்ப வேணும்னா எங்க வேணும்னா வரலாம். இப்ப நீங்க ஜாலியா இருக்கலாம், திடீர்னு உங்களை நரகத்தை தள்ளிடுவாங்க, நரகம் உங்களை வரவேற்கலாம், அங்க உங்களை அம்மிக்கல்லுல வச்சு அரைக்கலாம். சரி, கொஞ்சம் சீரியஸா பேசுவோம். இங்க பாத்தீங்கன்னா கண்ணீரை, அதாவது குற்ற உணர்வையும் எங்களை விட்டுருங்க அப்படின்னு அவங்க விடுற கண்ணீரையும் ரியலிஸ்டிக்கா காட்டியிருக்காங்க. ஒரு பெரிய தப்பு செஞ்சிருப்பாரு, கொடூரமான கொலை செஞ்சிருப்பாரு, அப்ப அவருக்கு குற்ற உணர்வே இருக்காது. ஆனா மாட்டிக்கிட்டாருன்னா கோர்ட்ல தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. அப்ப கருணை காட்டுங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு கெஞ்சுவாரு. செஞ்ச காரியத்துக்கு திடீர்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. அத இந்த சிற்பங்கள்ல நல்லாவே சொல்லியிருக்காங்க. உங்க மனசுல ஒரு கேள்வி சுத்திக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். அது ரொம்ப லாஜிக்கான விஷயம்தான். நீங்க இறந்துட்டா உங்க பாடியை இங்கேயே விட்டுறீங்க, அதை எரிக்கிறாங்களோ புதைக்கிறாங்களோ உங்க உடம்ப பூமியிலேயே விட்டுறீங்க. அப்ப நரகத்துல எப்படி உங்க பாடியை டார்ச்சர் பண்ண முடியும்? அதான உங்க கேள்வி. ஆத்மா அப்படின்றது இந்த உடம்புல இருந்து தனியான ஒரு விஷயம் அப்படின்னு ஹிந்துயிசம் நம்புது. ஆத்மாவுக்கு அழிவில்லை, அது சாகிறது இல்ல, அதுக்கு ஒரு உடம்பு இருக்கு, சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு பேரு. அந்த சூட்சும உடலுக்கு மேல போட்டிருக்கிற ஒரு சட்டை மாதிரி தான் நம்ம இப்ப பாக்குற நம்மளோட உடல் இருக்கு. இந்த ரத்தமும் சதையுமான உடம்புக்கு பேரு ஸ்தூல உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தூல உடல் தான் பூமியில எல்லா விதமான சிற்றின்பங்களையும் அதனால வரக்கூடிய துன்பங்களையும் அனுபவிக்குது. ஆனா உங்களுடைய ஸ்தூல உடல் சாகும்போது அந்த சூட்சும உடல் ஆத்மா சாகாது. அதுதான் நரகத்துக்கு போகுது, எல்லா வேதனைகளையும் அதுதான் அனுபவிக்குது. நரகத்தை பத்தின இந்த பழமையான சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப யூனிக்கானது. அதே மாதிரி ஹிந்து மதத்துல இந்த மாதிரி நரக தண்டனைகளை பார்க்கறது ரொம்பவே ரேரான விஷயம்தான். உங்களுக்கு பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு விதத்துல இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிரவீன் மோகன். இன்னைக்கு பார்த்த வீடியோ ரொம்ப வினோதமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் இதை விட ரொம்ப விசித்திரமான ஒரு வீடியோ நாளைக்கு நான் போஸ்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அதை பாருங்கள். பாய்.